கீரை வடை பண்ணுறதுக்கு தேவையான பொருள் என்னன்னா, 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல். இந்த 3ஐயும் தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சிருங்க. 1 மணி நேரம் இது ஊறட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறமா இதை நம்ம கழுவி மிக்ஸி ஜாரில் போட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ இதெல்லாம் ஊறட்டும். இன்றைக்கி வந்து நான் பாலக்கீரையில் எடுத்திருக்கேன். பாலக்கீரையில் 1 கட்டுக்கு பாதி கட்டு அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த பாலக்கீரைக்கு பதிலாக நீங்கள் முள்ளங்கி கீரை, சிறுகீரை, அரைக்கீரை எதுனாலும் சேர்த்துக்கோங்க. தன்னங்கீரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அகத்திக்கீரை மட்டும் சேர்க்காதீங்க, அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அப்புறம் இதோட மற்ற தேவையான பொருள் என்னென்னா, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நான் சின்ன சின்ன நறுக்கி வச்சுருக்கேன். 3 பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தழை. வடை வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இது வந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி குறப்பாக அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு குறப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அங்கங்கே பருப்பு இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ஸ்பூன் வச்சு இப்போ இப்படி இதை நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, பருப்பில் இருக்க தண்ணியே போதும். பருப்பு வந்து இந்த அளவுக்கு உதிரியாக இருக்கணும். இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதோட மற்ற பொருள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி தழை, அரிசி மாவு, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் இது காரத்துக்கு வத்தலுக்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அப்படி வத்தல் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் நல்லா ஊற வச்சு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும் வத்தல் வந்து, இல்லாட்டினா அரைப்படாது. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன வடையாக தட்டிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டிக்கோங்க. நான் சின்ன சின்ன வடையாக தான் போடுறேன். பாருங்கள், இதை மாதிரி தட்டிட்டு அதோட ஓரத்தில் இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கலாம். மாவை நல்லா வடை மாதிரி சின்ன சின்னதாக தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை சூடாக இருக்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பில் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் வச்சுட்டு, எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சுன்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன மாவுருண்டை எடுத்து போடுங்க. அது உடனே மேலே எலும்பி வந்துச்சுன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க மாவை இதில் போட்டுடலாம். எண்ணெய் ஒரு தடவை நல்லா சூடாயிட்டுனா அதுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இது மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கோங்க. 2 பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். பாலக்கீரைங்கிறதுனால இந்த வடையில் வந்து அங்கங்கே தான் இருக்குது இந்த கீரை வந்து. இதே அரைக்கீரையாக இருந்துச்சுன்னா வடை ஃபுல்லாகவே கீரையாக தான் இருக்கும். பாருங்கள், வடை ரெடி ஆகிடுச்சு. கீரை வடை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் கலைகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.